අපි අද බලමු brother double needle lock stitch machine එක කොහොමද clean කරගන්නේ සුද්ධ කරන්නේ කොහොමද කියන එක කතා කරමු. நம்ம இன்னைக்கு பார்ப்போம் டபுள் நீடில் லொக் ஸ்டிச் மெஷின் எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதை இன்னைக்கு பார்ப்போம். අපිට තියෙනවා මෙන්න මේ වගේ brush එකක් පාවිච්චි කරන්න පුළුවන්. ඒත් එක්කම පිරිසිදු රෙදි කැල්ලක් පාවිච්චි කරන්නත් පුළුවන්. நம்ம இப்போ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல கட் பீஸ் எடுத்துக்கொள்ளணும். அது மாதிரி ப்ரஷும் பாவிக்கலாம் க்ளீன் பண்ண. අපි මුලින්ම මේක පිරිසිදු කරගන්නේ අපි මේ මැෂින් එක සුද්ධ කරගන්නේ පැය 8ටම විනාඩි 5ක වගේ කාලයක් තමයි අපිට තියෙන්නේ. අන්න එතනදී අපි හොඳටම මැෂින් එක සුද්ධ කරගන්න ඕන. මොකද මැෂින් එක හරියට සුද්ධ වුණොත් නැති වුණොත් අපිට මැෂින් එකෙන් ඩැමේජ් වෙන්න පුළුවන්. මැෂින් එකේ නූල් වල ස්ට්‍රිප් ස්ටිච් වෙන්න පුළුවන්. ඒ වගේම නූල් කැඩෙන්න පුළුවන්. අපි මහන ඇඳුමේ ඔයිල් මාක් වගේ වෙන්න පුළුවන්. අන්න ඒ හින්දා හරියට මහන්න ඕන හින්දා අපිට පුළුවන් මැෂින් එක හරියට සුද්ධ කරගන්න. நம்ம இப்போ இந்த மெஷினை வந்துட்டு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தைக்கிறோம். 8 மணி நேரம் தைக்கிற மெஷினை 5 நிமிஷம் தான் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறோம். அந்த க்ளீன் பண்ண நேரத்தை சரியாக க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதால நம்மளோட மெஷினில் வந்துட்டு ஏதாவது வைப்ரேஷன் வரலாம், ஹீட் ஆகலாம், அல்லது சத்தம் வரலாம். அப்படியான பிரச்சனை இல்லாமல் தைக்கிறோன்னா நம்ம அந்த குறிப்பிட்ட 5 நிமிஷத்தையும் க்ளீன் பண்ணணும். அந்த 5 நிமிஷம் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறன்றது தான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரப்போம். අපි ක්ලීනින් මියුසික් එකත් එක්ක ක්ලීන් කරන්න පටන් ගන්න ඕන. ඒකෙදි අපි මං කියලා දෙන්නම්. අපි පටන් ගන්න තැන ඉඳලා අවසාන වෙනකම් කොහොමද ක්ලීන් කරන්න කියලා. මුලින්ම අපි මෙන්න මෙතන තියෙනවා හැන්ඩල් ලයිට් එක. හැන්ඩල් ලයිට් එක මේ බ්‍රෂ් එක පාවිච්චි කරලා සුද්ධ කරගන්න ඕන. நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் வந்துட்டு மெஷினில் ஸ்டாண்டில் இருக்க ஹேண்டல் லைட்லாம் முதல் க்ளீன் பண்ண தொடங்கணும். முதலாவது ஹேண்டல் லைட்டை க்ளீன் பண்ணணும். அதுக்கு பிறகு மெஷினில் த்ரெட் ஸ்டாண்டில் ஒரு பாகமாக நம்ம துணியை வச்சு க்ளீன் பண்ணலாம். துணி வச்சு க்ளீன் பண்ண இல்லாத அந்த நூல் போடுற ஹோல் அந்த ஏரியாவில் நம்ம ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணலாம். අපි කට් පීස් එක පාවිච්චි කරලා මෙන්න මේ ත්‍රෙඩ් ස්ටෑන්ඩ් එක උඩ ටික සුද්ධ කර ගන්නවා. ඒත් එක්කම මේ හෝල් ඇතුලේ සුද්ධ කරන්න අමාරුයි. මේ වගේ ඇතුලේ හිර වෙලා තිබ්බොත් මොන හරි ඩස්ට් අපි මෙන්න මේ බ්‍රෂ් එක පාවිච්චි කරලා හොඳට සුද්ධ කර ගන්නවා. ඒත් එක්කම අපි සුද්ධ කරගෙන පහළට එනවා. පහළට එන අතරේ මෙන්න මේ නූල් කෝල් දාලා තියෙන ත්‍රෙඩ් ස්පූල් ටික හොඳට සුද්ධ කරගමු. நீங்கள் க்ளீன் பண்ணி வரக்கூட அப்படியே கீழே மேலிருந்தால் கீழே க்ளீன் பண்ணி வரக்கூடும். அந்த சந்தர்ப்பத்தில் த்ரெட் கவுண்டருக்கு அந்த த்ரெட் பூலெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி நீங்கள் டேபிளில் தான் இந்த டஸ்ட்டெல்லாம் தட்டி விடுவீங்க. டேபிளில் தட்டி விட்டதுக்கு பிறகு மெஷின் பக்கம் க்ளீன் பண்ண தொடங்குவீங்க. අපි ත්‍රෙඩ් ස්ටෑන්ඩ් එක සුද්ධ කරගෙන ඉවරයි. ඊට පස්සේ අපි එන්නේ මෙන්න මේ කන්ට්‍රෝල් බොක්ස් එකට මේ පැනල් එකට කන්ට්‍රෝල් පැනල් එකට එනවා. පැනල් එක සුද්ධ කරද්දී මේක තද කරන්නේ නැහැ. මේක ඩිස්ප්ලේ එකක් තියෙන්නේ. මේ ඩිස්ප්ලේ ඩැමේජ් වෙන්න පුළුවන්. අන්න ඒ හින්දා වැඩි තද කරන්නේ නැතුව පිරිසිදු රෙදි කෑල්ලෙන් මෙන්න මේ විදිහට අපිට පුළුවන් සුද්ධ කරගන්න. அதுக்கு பிறகு நீங்கள் வந்துட்டு மெஷினில் மேலே ஹெட்டில் பூட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே வந்து போட்டிருக்கு. அதாவது கண்ட்ரோல் பண்ணுற டிஸ்பிளே போட்டிருக்கு. அந்த டிஸ்பிளே நீங்கள் துணியால் தான் துடைக்கணும். ப்ரெஷ் கொண்டு துடைக்கலாம். துணியால் துடைக்கக்கூட கூடுதலாக அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ப்ரெஸ் பண்ணால் நம்ம டிஸ்பிளே வந்து பழுதாகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதில் துணியால் மெதுவாக துடைச்சி அதுக்கு பிறகு மெஷினில் ஹெட்டை துடைக்கணும். ஹெட்டில் வந்துட்டு துணி வச்சு துடைக்கிற ஏரியாலாம் துணியால் துடைக்கணும். துணி போகாத ஏரியாவை நம்ம ப்ரெஷ்ஷை கொண்டு க்ளீன் பண்ணணும். මුලින්ම අපි මැෂින් එක සුද්ධ කරන්න ගනිද්දි මම ඔයාලට මුලින්ම කියන්නම් අනිවාර්යයෙන්ම මැෂින් එකේ ස්විච් එක ඔෆ් කරලා තියාගන්න ඕන. ස්විච් එක ඔෆ් කරලා තමයි අපි මේ සුද්ධ කරන ක්‍රියාවලිය පටන් ගන්නෙ. එහෙම ස්විච් එක ඔෆ් කරලා නැත්නම් අපිට අහු වෙනවා මෙන්න මෙතනදී මැෂින් එක ස්විච් එක ඔෆ් කරලා නැහැ කියලා ඩිස්ප්ලේ එක ඔෆ් කරලා නැහැ කියලා අනිවාර්යයෙන් මැෂින් එක ඔෆ් කරලා තමයි පටන් ගන්නෙ. நம்ம அதுக்கு பிறகு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கணும். அதாவது நம்ம மெஷினை க்ளீன் பண்ணக்குள்ள வந்துட்டு மெஷினில் சுவிட்சை ஓஃப் பண்ணணும். மெஷினில் சுவிட்ச் ஓஃப் பண்ணாமல் நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா சில வேளை நீங்கள் அந்த கண்ட்ரோல் பேனலில் க்ளீன் பண்ணக்குள்ள ஏதாவது மாறி ப்ரெஸ் பண்ணப்பட முடியும்னா உங்களுக்கு மெஷின் எல்லாம் தைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதால் நீங்கள் வந்துட்டு முதல் மெஷினை ஆஃப் பண்ணி தான் க்ளீன் பண்ணணும். ඊට පස්සේ අපිට පුළුවන් පිරිසිදු රෙදි කෑල්ල අරගෙන මැෂින් එකේ හෙඩ් එකේ උඩ ඉඳලා මේ දෙපැත්තයි මේ සම්පූර්ණ හෙඩ් එක සුද්ධ කරගන්න. ඒත් එක්කම අපිට රෙදි කෑල්ලෙන් සුද්ධ කරන්න බැරි තැන් මෙන්න මේ වගේ බ්‍රෂ් එක පාවිච්චි කරලා මෙන්න මේ වගේ ඇතුළේ තියෙන ඒවා බ්‍රෂ් එක පාවිච්චි කරලා සුද්ධ කරගමු. உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி துணி பாவிக்க இல்லாத இடத்துல நீங்கள் வந்து ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு கீழ்ப்பக்கம் மெஷினில் எல்லா ஏரியாவும் க்ளீன் பண்ணணும். உதாரணமாக நீடில் போட்டிருக்க அந்த நீடில் வார ஏரியாவோட சரியாக க்ளீன் பண்ணணும். காரணம்
அந்த ஏரியாவில் ஒயில்கள் சிலவோட லீக் ஆகி வரலாம். லீக் ஆகினா உங்களோட கார்மெண்ட்டில் படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் துணியால் சரியான முறையில் க்ளீன் பண்ணிக்கணும். මෙන්න මේ විදිහට සුද්ධ කරගෙන ඉවරලා අපිට පුළුවන් මැෂින් ටේබල් එක පිරිසුදු රෙදි කෑල්ලෙන් හොඳට සුද්ධ කරගන්න. මේ බෙඩ් එකත් එක්කම ටේබල් එක අපි සුද්ධ කරගමු. நீங்கள் மெஷினை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் மெஷினில் பெட் இருக்குது, பெட்டோட டேபிளையும் சேர்த்து துணியால் சரியான முறையில் சுத்தம் பண்ணி கொள்ளணும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் யார் எடுத்து நீங்கள் இதில் க்ளீன் பண்ணக்கூடாது. காரணம் ஒயில்கள் வந்துட்டு சில வேளை கூட டேபிளில் சிதறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதால் கார்மெண்ட் டேமேஜ் ஆகும். நீங்கள் துணியால் மேக்ஸிமம் க்ளீன் பண்ணி கொள்ளணும். අපි අනිවාර්යෙන් රෙදි කෑල්ලෙන් තමයි සුද්ධ කරන්නේ මැෂින් එක. මොකද මේකට එයා එක අල්ලන්නේ නැහැ. එයා ඒක ඇල්ලුවොත් ඔයිල් හැමතැනම ගිහිල්ලා ඩැමේජ් වෙන්න පුළුවන්, ඔයිල් මාක් එන්න පුළුවන්. ඒත් එක්කම අපි මෙතනින් පස්සේ අපි යමු මෙන්න මේ සොලනයිඩ් එකට. මේකේ කන්ට්‍රෝල් බොක්ස් එකක් කියලා යට වෙනම නැහැ. අපි මෙන්න මෙතන තියෙන සොලනයිඩ් එක, ෆුට් ලිෆ්ටින් සොලනයිඩ් එක මේක හොඳට සුද්ධ කරගමු. அதுக்கு பிறகு நீங்கள் கீழ் பக்கம் வாங்க. அதில் சொலனைட் இருக்குது. நீங்கள் பெடலை ப்ரெஸ் பண்ணால் பெடல் உயர்றதுக்கான சொலனைட் ஒன்று வச்சுருக்கு. அந்த சொலனைட்டை க்ளீன் பண்ணணும். அதோட மெஷின் சுவிட்ச் இருக்க ஏரியா க்ளீன் பண்ணணும். மற்றது நீங்கள் பெடலை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வந்து அங்கே ஒரு யூனிட் ஒன்று இருக்குது, ட்ரெடலோட. அந்த யூனிட்டில் வந்து டஸ்ட் இருக்கலாம். அப்போ அந்த யூனிட்டை நீங்கள் சரியான முறை க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு பெடலை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அழுத்தம் கூட இருக்குது. அதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ண வேண்டி இருக்குது. ඒත් එක්කම පැඩල් එකේ ස්විච් එක සුද්ධ කරගන්නවා. පැඩල් ස්විච් එක සුද්ධ කරගෙන ඉවරලා පැඩල් එක සුද්ධ කරලා ඉවරලා අපිට පුළුවන් මෙන්න මේ ස්ටෑන්ඩ් එක, මැෂින් ස්ටෑන්ඩ් එක හොඳට සුද්ධ කරගන්න. அதுக்கு பிறகு நீங்கள் பெடல் எல்லாம் க்ளீன் பண்ணது பிறகு மெஷினில் ஸ்டாண்ட் இருக்குது. ஸ்டாண்டை உள்பக்கம் வெளிப்பக்கம் மேலே எல்லா சைட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க. க்ளீன் பண்ணதுக்கு பிறகு தான் கீழே பார்த்தீங்கன்னா 4 கெஸ்ட்ரோ வீல் பூட்டி இருக்குது. அந்த வீலில் இருக்க நூல் அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ண தொடங்குவீங்க. ඒත් එක්කම අපි එනවා මෙන්න මේ කැස්ටර් වීල් එකට. කැස්ටර් වීල් වල නූල් විතර මොන හරි තියෙනවා නම් අපි නූල් කෑලි අයින් කර ගන්න ඕන. මොකද මේ නූල් කෑලි තියෙද්දි මැෂින් එක තල්ලු කරොත් අපේ ෆ්ලෝර් එක ඩැමේජ් වෙන්න පුළුවන්. ෆ්ලෝර් එකේ ඉරියන් දෙන්න පුළුවන්. එතකොට ඒක වැරද්දක්. අන්නේ වැරදි නොවෙන්න අපි මෙන්න මේ වගේ නූල් කෑලි තියෙනවා නම් අයින් කර ගන්න ඕන கெஸ்ட் ஆயில் 4 4 கெஸ்ட் ஆயில் இருக்கு. கெஸ்ட் ஆயிலில் இருக்க நூலெல்லாம் நீங்கள் சரியான முறையில் எடுத்து க்ளீன் பண்ணி விடணும். இல்லைன்னு சொன்னால் மெஷினை இன்னொரு இடத்துக்கு நம்ம கொண்டு செல்கிற அப்படின்னா நம்மளுக்கு மெஷின் உள்ளாது. அந்த சந்தர்ப்பங்களில் வந்துட்டு நம்மளோட கார்பெட் அதாவது ஃப்ளோரில் இருக்க ஃப்ளோரே டேமேஜ் ஆகிறது சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் கெஸ்ட் ஆயில் 4 கெஸ்ட் ஆயிலில் இருக்க நூல்கள் ஏதாவது துணிகள் சுற்றி இருந்தால் எல்லாத்தையும் நீங்கள் சரியான முறையில் க்ளீன் பண்ணி விடணும். මෙන්න මේ විදිහට සුද්ධ කරගෙන අපිට පුළුවන් අපේ මැෂින් එක ඔන් කරලා බලන්න පුළුවන්. ඒත් එක්කම අපිට ඔන් කරලා බලන්න පුළුවන්. ඒත් එක්කම මෙන්න මෙතන තියෙනවා ඔයාලට පුළුවන් ඔයිල් අඩු නම් දැන් මැෂින් එක සුද්ධ කරන අතරේම මෙන්න මේ ඔයිල් ලෙවල් එකේ මෙතන ඉරක් තියෙනවා, මෙතන ඉරක් තියෙනවා. මෙන්න මේ ඉරි දෙක අතර තියෙන්න ඕන ඔයිල් ලෙවල් එක. මේ ඔයිල් ලෙවල් එක මේ ඉරට වැඩිය පහළට ගිහිල්ලා තිබ්බොත් කතා කරලා කියන්න මෙකැනික්ට කතා කරලා මගේ මැෂින් එකට ඔයිල් ටිකක් දාලා දෙන්න, ඔයිල් ඉවරයි කියන එක කියලා අපිට පුළුවන් මැෂින් එකේ වැඩ ටික හොඳට කරගෙන යන්න. அதோட நீங்கள் இன்னொன்று பார்க்கணும் மெஷின்ட ஒயில் லெவல். ஏன்னா இது உங்களோட மெஷின் நீங்கள் தைக்க போகிறீங்க 8 மணித்தியானம் ஒயில் இல்லைன்னா நிறைய பிரச்சனை வரும். அதனால் இந்த இருக்க இடத்துல பாருங்கள் ஒயில் லெவல் இருக்குது. மேலுக்கும் கீழுக்கும் மார்க் பண்ணியிருக்கு. அந்த சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு ஒயில் லெவல் இருக்கணும். அதை விட குறைய இருக்கும் அப்படின்னா நீங்கள் மெக்கானிக்கல் சொல்லி ஒயிலை ஃபில் பண்ணிட்டு வரணும்.